ஹாய், மறுபடியும் ராஜிமாஸ் கார்டனுக்கு உங்களை வரவேற்கிறோம். போன வீடியோவில் மழைக்காலங்களில் எப்படி ரோஸ் பிளான்ட்ஸை பராமரிக்கலாம், எப்படி கேர் பண்ணலாம்னு நம்ம பார்த்தோம். இந்த வீடியோவில் மழைக்காலங்களில் என்னெல்லாம் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம், அது எப்படி கொடுக்கலாம்னு பார்க்கலாம். மழைக்காலங்களில் பார்த்திங்கன்னா நம்ம லிக்விடாக ஃபெர்டிலைசர் எதுவும் கொடுக்க முடியாது. அதனால் கொடுத்தா என்னென்னா தண்ணியில் ஒழுகி அது போயிடும், அப்புறம் அது வேஸ்ட்டாக போயிடும். அதனால் பவுடர் ஃபார்ம்லேயோ கிரானுவல்ஸ் ஃபார்ம்லேயோ கொடுக்கலாம். அது என்ன இல்லைன்னு பார்க்கலாம். அதே மாதிரி மழை கொஞ்சம் கம்மியாகும்போது ஒரு ஈவினிங் டைம் அந்த மாதிரி ஒரு 2 hours 3 hours கேப் கிடச்சேன்னா நம்ம வந்து ஃபங்கிசைடோ பெஸ்டிசைடோ ஸ்ப்ரே பண்ணி கொடுக்கலாம். எதுக்கு இந்த 2 hours 3 hours கேப்புன்னு கேட்டேன்னா, நம்ம ஸ்ப்ரே பண்ணி முடித்து கொஞ்சம் நேரத்தில் மழை வந்துருச்சுன்னா நம்ம கொடுக்குற அந்த ஃபெர்டிலைசர் பார்த்திங்கன்னா மழையில் போயிடும். அப்புறம் அது கொடுக்கறனால பிரயோஜனம் இல்லை. அதனால் மழை வராத அந்த டைம் நம்ம பார்த்து நம்ம வந்து இந்த மாதிரி ஃபங்கிசைடோ பெஸ்டிசைடோ ஸ்ப்ரே பண்ணி கொடுக்கலாம். அப்புறம் ஆர்கானிக்கான ஃபெர்டிலைசர் பார்க்கலாம். நீம் கேக்கு, கோகனட் கேக்கு, மஸ்டர்ட் கேக்கு, இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக வெயில் காலங்களில் ஊற வச்சு நம்ம லிக்விடாக கொடுப்போம். மழை காலங்களில் நம்ம அதெல்லாம் கொடுக்க முடியாது. அதனால் நீம் கேக்கு, கோகனட் கேக்கு, மஸ்டர்ட் கேக்கு, அப்புறம் போன் மீல், அப்புறம் நிறைய பேர் வந்து இந்த பனானா பீல் காய வச்செல்லாம் கொடுப்பாங்க. அதனால் நல்லா காய வச்சு பொடி பண்ணி வச்சுருந்தேன்னா அது, முட்டையோடு பொடி பண்ணி வச்சது, அப்புறம் டீ வேஸ்ட்டு காய வச்சு வச்சுருப்பாங்க, அதையெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை கொடுக்கலாம். அப்புறம் இன்ஆர்கானிக்காக பார்க்கலாம். இன்ஆர்கானிக்காக என்னென்னா டிஏபி கொடுக்கலாம். டிஏபி பார்த்திங்கன்னா ஒரு ஸ்லோ ரிலீஸிங் ஃபெர்டிலைசர். அது நம்மளுக்கு நம்ம பிளான்ட்டுக்கு கொடுக்கலாம். அப்புறம் அடுத்தது பார்த்திங்கன்னா ரோஸ் மிக்சர். அது எல்லா நர்சரியிலையும் வாங்க கிடைக்கும். இந்த ரோஸ் மிக்சரில் என்பிகே இருக்குது. அதனால் அது வந்து பவுடர் ஃபார்மில் கிடைக்கிது. அதை நம்ம போட்டில் ஸ்ப்ரெட் பண்ணி கொடுக்கலாம். அப்புறம் சீவீடோட ஃபெர்டிலைசர், அதாவது கிரானுவல்ஸ் ஃபார்மில் கிடைக்கும், அது கொடுக்கலாம். அப்புறம் ஹியூமிக் ஆசிட் எல்லாருக்குமே தெரியும். நம்ம ஹியூமிக் ஆசிட் பார்த்திங்கன்னா நம்மளோட பிளான்ஸோட வேரோட வளர்ச்சிக்கு உதவும். அதனால் ஹியூமிக் ஆசிட் அது பவுடர் ஃபார்மில் கிடைக்கும், கிரானுவல் ஃபார்மில் கிடைக்கும், லிக்விட் ஃபார்ம்லையும் கிடைக்கும். லிக்விடில் உள்ளது நம்ம யூஸ் பண்ண முடியாது. பவுடர் ஃபார்மில் உள்ளதோ கிரானுவல் ஃபார்மில் உள்ளதோ நம்ம யூஸ் பண்ணலாம். அது நம்ம போட்டில் போட்டு விடலாம். அப்புறம் ஃபங்கிசைடு, ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வராமல் இருக்கிறதுக்கு ஃபங்கிசைடு யூஸ் பண்ணுவோம். ஆனால் லிக்விடாக கொடுக்க முடியாது. அதனால் நம்ம அதை பவுடர் ஃபார்மில் இருக்கிற ஃபங்கிசைடை ஸ்ப்ரெட் பண்ணி விடலாம் நம்ம போட்டில். இதெல்லாம் தான் நான் மழைக்காலங்களில் கொடுக்குற ஃபெர்டிலைசர். என்னோடய போன வீடியோ பார்த்தவங்களுக்கு இந்த வீடியோவும் பார்க்கும்போது தெரியும். போன வீடியோவில் என்னோடய பிளான்ஸில் நிறைய பிளான்ஸில் ஃப்ளவர்ஸ் இருக்காது. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கும்போது தெரியும் என்னோடய எல்லா ரோஸ் பிளான்ஸ்லேயும் ஃப்ளவர் இருக்கும். ஃபஸ்ட்டு வீடியோ மழைக்காலத்தில் எடுத்தது, இப்போ மழை முடிஞ்சு உள்ள வீடியோ. அதோட டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியும். நான் கொடுக்குற ஃபெர்டிலைசரெல்லாம் இது தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் சந்திக்கலாம்.